Now I call the incoming President Rotarian Ashwin Rajan to give a welcome speech for the chief guest. Thank you, Kam. Okay, it's a great pleasure to welcome our chief guest for this installation of RCC Chennai Shakti. Our chief guest is a great mentor who always motivates his juniors to give back to the society where we are from. I am proud to say that I am his junior following his pattern. He is a proud CIPET alumni. He is an aggressive entrepreneur running two business in plastic named as Presitech Commons Private Limited and Presitech Exports. He is also a Rotarian since 2007 and chartered president of Rotary Club of Chennai Gems. He has served on many RCMIC projects and also contributed $30,000 to TRF. He also served Rotary as district secretary for District 3232 from 2009 to 2010 and district president from 2010 to 2011, regional secretary from 2012 to 2013, and secretary elect training seminar associate chairman from 2017 to 2018. And he is also a co-chairman for Diwali night on 2018 to 2019, and he served as assistant governor from 2019 to 2020, and he has served as chairman from 2021 to 2022, and also he is serving as a district chairman for community service development from 2021 to present. So let's cheer up and welcome Rotarian A.N. Rajshekharan sir. Welcome you, sir. Thank you. Sir, mute இருக்கீங்க. Thank you, Ashwin, for the very nice introduction. But service is above self. Anyway, whatever you have done, I hope it will motivate others also. So first of all, I congratulate the incoming President Pari Bhaskar of RCC and Jayashree Madam and all the RCC members. இப்போ நீங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த இதுல சிறப்பு என்னன்னா நீங்க எல்லாரும் டிஃபரெண்டான இடத்துல இருந்து சேவை பண்ணணும் அப்படின்னு இந்த அமைப்புல வந்து சேர்ந்திருக்கீங்க. அதுக்கு வந்து இந்த RCC சக்தி கிளப்ல வந்து உமா மேடம், கண்ணகி மேடம், அஸ்வின் இவங்க வந்து எப்பயுமே ஒரு பில்லர் ஆஃப் சப்போர்ட். ஐ நோ வெரி வெல். ஐ பீன் அசோசியேட்டட் உங்க கிளப்போட நான் வந்து அந்த 21 இன்ஸ்டலேஷன் டேஸ்ல இருந்தே ஐ பீன் அசோசியேட்டட் வித் யுவர் கிளப். ரொம்ப நோபல் காஸ். அதாவது எல்லார் மனுஷனுக்கு வந்து எது எப்படி இருந்தாலும் ஹெல்த் இஸ் வெல்த் அப்படின்னும் போது நாட் ஓன்லி பிசிக்கல் ஹெல்த், மென்டல் ஹெல்த்துக்கும் வந்து இந்த கிளப் வந்து எல்லா விதத்துலையும் கம்யூனிட்டிக்கு ரொம்ப பெஸ்டா சர்வீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. எஸ்பெஷலி இந்த வருஷம் வந்து கண்ணகி மேடம் பிரசிடென்ட், உங்க கிளப்பு கண்ணகி பிரசிடென்ட் மேடம், ஹேட்ஸ் ஆஃப் டு ஹர் அண்ட் யுவர் டீம், ஆல் த சக்தி டீம். சக்தினா வெறும் இது இல்லை, உண்மையிலே ஒரு பெரிய உந்து சக்தியா நீங்க வந்து இந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிறீங்க. மோர் தென் 100 ப்ராஜெக்ட்ஸ் எப்படி பண்றீங்கன்னு தெரியல. ரொம்ப இது நானே மெனி ப்ராஜெக்ட்ஸ் ஐ பீன் பர்சனலி அட்டெண்டிங். எக்ஸலன்ட் ப்ராஜெக்ட்ஸ், ரொம்ப டெடிகேஷனா பண்றீங்க. ஸோ ரியலி ஐ அப்ரிஷியேட் ஆல் யுவர் எஃபர்ட்ஸ். டெஃபினட்டா உங்களோட எஃபர்ட்ஸ் வந்து இந்த கம்யூனிட்டியில பெரிய ஒரு சேஞ்சஸை கொடுக்கலனா கூட வாட் எவர் பாசிபிள் நீங்க அந்த முயற்சி எடுக்கிறீங்கல்ல, அது வந்து நிச்சயமா வந்து பெரிய அளவுல அது பேசப்படும், செய்வீங்கன்ற நம்பிக்கை எனக்கு கண்டிப்பா இருக்கு. அதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த மிஸ்டர் பாரி பாஸ்கர் ஹஸ் கம் வித் லாட் ஆஃப் ஒரு 4 ப்ராஜெக்ட் அவர் கொண்டு வந்திருக்கிறாரு. ஐ எம் ரியலி ஹாப்பி. ஹி கேம் வித் சம் ஐடியாஸ். அதாவது ஆரம்பிக்கும் போதே நல்லா பண்ணணும், ஒரு நல்ல ப்ராஜெக்ட்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கில் டெவலப்மெண்ட், அந்த டிஜிட்டல் அவேர்னஸ், ஜவாதி ஹில்ஸ்ல உங்களுக்கு இது பண்றாரு, அந்த ஒரு விமனுக்கு ஒரு சப்போர்ட். அது போல மற்ற இந்த பிளாஸ்டிக் அவேர்னஸ் வந்து இட்ஸ் ரியலி இம்பார்ட்டன்ட். ஏன்னா இந்த டேஸ்ல வந்து அந்த வாட்டர்லயோ இல்லை எதுலயோ எல்லாத்துலயும் பாத்தீங்கன்னா பிளாஸ்டிக்கோட ப்ராப்ளம் வந்து சிவியரா இருக்கு. டெஃபினட்டா அதுக்கு வந்து நீங்க ஒரு அவேர்னஸ் முயற்சி எடுத்து பண்றதும் ஒரு நல்லது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்க வந்து நல்லா அதை ப்ராக்டிஸ் பண்ணணும், உங்க குடும்பத்துல அதை ப்ராக்டிஸ் பண்ணணும், அந்த குப்பைகளை பிரித்து கொடுக்க வேண்டும். நம்மளால முடிஞ்ச ஒரு மரம் செடி கொடிகளை வேறவர் பாசிபிள் அங்க நம்ம பண்ணலாம். அப்புறம் வந்து வீட்டுல வந்து நம்ம மின்சாரம் சேமிப்பு பண்ணலாம். இது மாதிரி நிறைய சின்ன சின்ன விஷயங்களை நம்மளே ஒரு முன் உதாரணமா இருந்து எடுத்துக்காட்டலாம். அது போக வந்து இந்த RCC நீங்க ஆரம்பிச்சிருக்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு வரவேற்க ஒரு முயற்சி. இதுல வந்து மெயின் என்ன பாத்தீங்கன்னா ஆல் ஓவர் வேர்ல்டு வந்து கிட்டத்தட்ட 2 லட்சம் பேர் ஒரு 92 கண்ட்ரீஸ்ல இந்த அமைப்புல இருக்காங்க. இதுல வந்து ரொட்டேரியனா இருக்கணும்னு அவசியம் கிடையாது, சேவை செய்யறதுக்கு எப்படி வேணாலும் செய்யலாம். பட் அதுக்கு வந்து ஒரு சிறந்த வழிகாட்டியா இருக்கிறது வந்து ஒரு ரோட்டரி கிளப். ரோட்டரி கிளப்னும் போது அவங்க நிறைய ப்ராஜெக்ட் ஆல் ஓவர் வேர்ல்டுல கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு 12 மில்லியன் பீப்புளுக்கு மேல இதுல இருக்கிறாங்க. அவங்க வந்து நிறைய வேர்ல்டு வைடு வந்து நிறைய ப்ராஜெக்ட்ஸை பண்ணும்போது அதோட எசன்ஸ் எடுத்து நம்மளால நம்ம RCC கம்யூனிட்டி, RCC நம்ம வந்து வில்லேஜ்லயும் பண்ணலாம், ஒரு டவுன்லயும் பண்ணலாம், எங்க வேணாலும்
ஒரு சேவை மனப்பான்மை உள்ள நல்ல உள்ளங்கள் இணைந்து அவங்களால முடிஞ்ச செயல்படலாம். ஃபார் எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா, நாங்க ஒரு வில்லேஜ் வந்து ஒரு ஆர்சிசி வில்லேஜ்ல வந்து ஒரு ஆர்சிசி எடுத்தோம். அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு லிட்ரஸி, அவங்களுக்கு வந்து ஒரு சின்ன ஒரு புக்கு, ஒரு பாத்தீங்கன்னா சோலார் லைட்டு, ஒரு டாய்லெட் இல்லாதவங்களுக்கு டாய்லெட்டை கற்றுக் கொடுக்குறோம். அப்புறம் அவங்களுக்கு தேவையான பழ வகைகள் என்னென்ன பண்ணலாம், அவங்களுக்கு வந்து பேங்க்ல எப்படி லோன் வாங்கி கொடுக்கறது, ஒரு ஆடு மாடு வாங்குறதுக்கு எப்படி லோன் வாங்கி கொடுக்கறது, ஆதார் எப்படி அப்டேட் பண்றது, பேங்க் அக்கௌண்ட் எப்படி ஓபன் பண்றது, அவங்களுக்கு வந்து சொல்ற நீங்க பிளான் பண்ண மாதிரி அவங்களுக்கு ஒரு சின்ன ஸ்கில் டெவலப், அந்த வில்லேஜ்ல என்ன ரிசோர்ஸ் இருக்கோ அதை வச்சு அவங்க என்னென்ன தொழில் பண்ணி அவங்க பொருளாதாரத்தை எப்படி முயற்சி பண்ணலாம், முன்னேற்ற பண்றதுக்கு என்னென்ன நம்மளால முடிஞ்ச ஸ்கில் டெவலப்மெண்ட் கொடுக்கலாம் அப்படின்றது ஒரு இது இருக்கு. அப்புறம் வந்து அவங்களுக்கு சின்ன டிரான்ஸ்போர்ட் வசதி, மெடிக்கல் கேம்ப்பு, ஐ கேம்ப், நிறைய கேம்ப்ஸ் நம்ம அவங்களுக்கு வந்து என்ன இப்ப நிறைய இதுல பாத்தீங்கன்னாக்கா காலேஜஸ் ஆகட்டும், ஹாஸ்பிட்டல் அவங்க நிறைய ஃப்ரீ மெடிக்கல் கேம்ப் பண்ணாங்க, அதெல்லாம் அவங்களுக்கு கொண்டு போய் கொடுக்கலாம். அது மாதிரி டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் டயத்துல அவங்களுக்கு எப்படி அதாவது டிசாஸ்டரை எதிர்கொள்ளலாம், சப்போஸ் பார்த்தீங்கன்னா கடற்கரை ஓரங்களில் இருக்கிறவங்களுக்கு அதை எப்படி பண்ணலாம்னு அந்த கம்யூனிட்டிக்கு வந்து நம்ம அவேர்னஸ் கொடுக்கலாம். நீங்க சொல்ற மாதிரி அந்த பிளாஸ்டிக் வேஸ்ட் குப்பைகளை எப்படி தரம் பிரித்து கொடுக்கறது, அதை எப்படி மேனேஜ் பண்றது அப்படின்ற அவேர்னஸ் கொடுக்கலாம். இது மாதிரி வந்து நம்மளுக்கு தெரிஞ்சதை சொல்லி கொடுக்கலாம். அது மாதிரி நம்ம வீட்டு குழந்தைங்களை வச்சு அவங்களுக்கு வந்து ஏதாவது ஒன்று அவங்களுக்கு தேவை. சில பேர் வந்து கேட்டுருங்க, சார் எங்களுக்கு இங்கிலீஷ் வாரத்துல ஒரு நாள் வந்து இங்கிலீஷ் சொல்லி கொடுங்க அப்படின்னு ஒரு இதுல கேட்டாங்க. ஒருத்தவங்க சொன்னாங்க, சார் எங்களுக்கு வந்து இந்த செவுத்துல பெயிண்ட் பண்ணி அவேர்னஸை கொடுங்க, எப்படி சுத்தமா இருக்கும்னு அவேர்னஸை கொடுங்க அப்படின்னு ஒரு வில்லேஜ்ல கேட்டாங்க. இன்னொரு வில்லேஜ்ல பாத்தீங்கன்னா நாங்க வந்து இப்ப ரீசெண்டா பாத்தீங்கன்னா ஒரு வனத்தை ஏற்பாடு பண்றோம். அதாவது வனம்னாக்கா அந்த ஃபாரஸ்ட் ஏரியா அங்க இருக்கு, அந்த ஃபாரஸ்ட் ஏரியா அது அன்யூஸ்டா இருந்தது. அந்த இடத்துல பாத்தீங்கன்னா நிறைய செடிங்களாம் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் செடியெல்லாம் வச்சு அவங்களுக்கு ஒரு குடிசை போட்டு கொடுத்து அவங்களாம் வந்து அந்த ஊர்ல இருக்கிறவங்க வந்து அவங்க வந்து ரெஸ்ட் எடுத்து அவங்களுக்கு ஸ்கில் டெவலப் பண்றதுக்கு, அவங்க உட்காந்து வேலை செய்யறதுக்கு உண்டான ஏற்பாடுலாம் பண்ணி கொடுக்குறோம். இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நம்ம பண்ணலாம். நம்ம வந்து சிட்டில இருக்கோம், நம்மளுக்கு வந்து நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு, வி ஆர் ஏபிள் டு ஏர்ன் மணி. அது வந்து நம்மளால முடிஞ்ச டயத்துல அவங்களுக்கு போய் ஹெல்ப் பண்ணலாம். ஸோ இது மாதிரி ஆர்சிசி கம்யூனிட்டியில வந்து நீங்க வந்து அந்தந்த ஏரியாவில் அவங்களால என்னென்ன பண்ண முடியுமோ டெஃபினட்டா பண்ணலாம். இன்ஃபேக்ட் பாத்தீங்கன்னாக்கா நாங்கள் ஆர்சிசி இறை சேவைன்னு ஒரு வாலண்டியர்ஸ் இருக்காங்க. கிட்டத்தட்ட இந்த மெட்ராஸ் ஃப்ளட்டிங்ல பாத்தீங்கன்னாக்கா கழுத்தளவு தண்ணியில போய் எல்லாருக்கும் கிட்டத்தட்ட ஒரு 13 நாள் அவங்க பயங்கரமா சேவை செஞ்சாங்க. ரொம்ப அப்ரிஷியேட், உயிரே பணையம் வச்சு பண்ணாங்க. இதுல என்ன தொண்டுள்ள இருக்கிறவங்க அந்த ஆர்சிசில இருந்து பண்ணும்போது எல்லாருக்கும் அது ஒரு கடவுள் சேவையா தான் நம்ம பார்த்து அவங்களுக்கு வந்து நம்ம அவங்களை உண்மையிலே வணங்கக்கூடிய லெவல்ல இருக்கிறாங்க. இது மாதிரி நீங்க வந்து இந்த இதுல செஞ்சதுக்கு அகைன் என்னுடைய வாழ்த்துக்கள். நான் ரெண்டு விஷயத்த சொல்லிக்க விரும்புறேன். ஏன்னா உங்க டைம் ஐ திங்க் இட்ஸ் வெரி ஷார்ட். மேபி ஒன் டைம் அண்ட் வி வில் கம் அண்ட் டிஸ்கஸ் மோர். ரெண்டு விஷயங்களை நான் உங்களுக்கு என்னுடைய வாழ்க்கையில தொட்ட நிகழ்ச்சியை நான் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விருப்பப்படுறேன். ரெடில்ஸ்ல வந்து ஒரு வழி, அதாவது டீ கடை இருக்கு, அவங்க வந்து ஒரு பாக்ஸ் வச்சிருக்காங்க. அதுல வந்து யாராவது உதவி நம்ம ஹோட்டல்லாம் வச்சிருக்கிற மாதிரி மீதி காசை வந்து அவங்க அதுல போட்டாங்கன்னா அது சேவைக்கே போகும் அப்படின்றதுல ஒரு பாக்ஸ் வச்சிருக்காங்க. அந்த கடைக்கு நிறைய பேர் வராங்க போறாங்க. இப்போ ஒருத்தர் வரும்போது அந்த கடையில வேலை செய்யற ஒரு ஏழைப்பவன் டெய்லி பாக்குறான், ஏதோ எல்லாரும் போடுறாங்க, இது எதுக்கு போகணும் முதலாளிகிட்ட கேட்கறான். அந்த முதலாளி சொல்றாரு, இது மாதிரி ஏழைகளுக்கு தேவையானவங்களுக்கு இதுல சேர்ற பணத்தை எடுத்து மாசம் ஒரு வாட்டி நம்ம எடுத்து கலெக்ட் பண்ணி அவங்க எடுத்துட்டு போய் அவங்க எல்லா சேவையெல்லாம் செய்யறாங்க. அப்படியே அந்த பையனுக்கு ரொம்ப ஒருத்தர், நம்ம வாங்குற சம்பளமே கம்மி, நம்மளால என்ன பண்ண முடியும்னு யோசனை பண்ணிட்டே இருக்கான். அப்போ வந்து அவனுக்கு வந்து அந்த கடைக்கு வந்துட்டு போற ஒரு வாடிக்கையாளர் யாரோ ஒருத்தர் வந்துருக்கும் போது கையில வந்து ஒரு 500 ரூபாய் அவர் விட்டுட்டு போயிடுறாரு. இப்போ வந்து முதலாளிகிட்ட போய் சொல்றான், இது மாதிரி முதலாளி இது மாதிரி விட்டு போயிட்டாங்க, சரி இருப்பா யாராவது வந்து கேட்டாக்கா அதை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வச்சிருக்காரு. ரொம்ப நாள் வரல, ஒரு மாசம் வரல. அந்த கலெக்ஷன் பண்ற டே வரும்போது அந்த பையன் சொன்ன முதலாளி அந்த பணம் யாருமே வரல, இந்த பணத்தை எடுத்து நம்ம அதுல போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி அந்த பணத்தை எடுத்து அந்த பையன் போடுறான். அப்போ அவனுக்கு வந்து ஒரு மனசுல ஒரு திருப்தி, நம்மளால பெரிய அளவுல செய்ய முடியல, இந்த ஒரு 500 rupees நம்மளுக்கு வந்து கிடைச்சது, நம்ம போட்டிருக்கோம் அப்படின்னு சொன்னா முதலாளி ரொம்ப பாராட்டி, பரவாயில்லப்பா நீ நல்ல பையனா இருக்கு அப்படின்னு. அந்த மாதிரி ஒரு நல்ல மனசை வந்து இளம் வயசுலேயே நம்ம நிறைய பேருக்கு நம்ம ஸ்கூல் காலேஜஸ் நம்ம வளர்க்கலாம். அது போக இன்னொரு ஒரே ஒரு சின்ன ஒரு நிகழ்வை சொல்றேன். ஒரு மூதாட்டி இருக்காங்க, ஒருத்தர் வந்து அவங்க பூ வித்துட்டு இருக்காங்க. அந்த வழியா டெய்லி ஒருத்தர் போறாரு, அவங்கள்ட்ட வந்து பூ வாங்குறாரு. அவங்க ஒய்ஃப் வாங்கிட்டு வர சொன்னாங்கட்டு, இன்னைக்கு வேலன்ஸ் டே இல்லைங்களா, அது மாதிரி அவர் பூ வாங்குறதுக்காக போறாரு. 100 ரூபாய் கொடுக்குறாரு. எவ்வளவு பாட்டினா ஒரு 70 ரூபாய்க்கு போற, மீதி 30 ரூபாய் அந்த பாட்டிக்கிட்ட சில்லறை கிடையாது. அப்போ வரும், சார் பாட்டி நாளைக்கு நான் வரேன், சில்லறையை நாளைக்கு கொடுங்க அப்படின்னு சொல்றாங்க. அந்த பாட்டி சொல்றாங்க, இல்ல தம்பி, நீ இந்த 100 ரூபாய் எடுத்துட்டு போ, நாளைக்கு வரும்போது நீ 70 ரூபாய் கொடு அப்படின்னு அவங்க சொல்றாங்க. ஏன் பாட்டி அது மாதிரி சொல்றீங்க அப்படின்னு கேட்கும்போது அந்த பாட்டி வந்து சொல்றாங்க, இல்லப்பா
நான் வந்து எனக்கு வயசாயிடுச்சு, எனி டைம் நான் இறந்துடலாம், நான் சாகும்போது கடனாளியா நான் இறக்க விரும்பல அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அப்போ வந்து அந்த இவர் வந்து ரொம்ப மனம் நெகிழ்ந்துடுறாரு. எதுக்காக இந்த ஸ்டோரியை சொல்றேன்னா, நம்ம இந்த உலகத்துல வந்து வந்திருக்கோம், நம்ம வந்து இந்த உலகத்துல நிறைய பெற்றிருக்கிறோம். எல்லாம் நல்ல வாழ்க்கை, நல்ல சுகாதாரமான வாழ்க்கை எல்லாமே நம்மளுக்கு கடவுள் கொடுத்துருக்காரு. ஆனா நம்ம இந்த இதுக்கு திருப்பி செய்ய வேண்டியது ஏன்னா நம்மளும் ஒரு கடன்காரங்க தான். அதெல்லாம் நம்ம என்னைக்கு எப்ப இருப்போம், எப்ப நம்ம வாழ்க்கை முடியும், எப்ப எதுன்னு தெரியாது. ஆனா இருக்கிற வரைக்கும் நம்ம இந்த பூமியில வாழ்ந்ததுக்கான கடனை திருப்பி செலுத்தக்கூடிய விதம் என்னவென்றால், எல்லாருக்கும் நல்ல சேவை செய்யணும். நம்மளால முடிஞ்சதை செய்யணும், நம்ம வருத்திக்கிட்டு செய்யணும்னு கிடையாது. நிச்சயமா நம்மளால எல்லாருக்கும் நல்ல சேவைகளை நம்மளால முடிந்த இது நம்ம உற்றார்வங்க எல்லாருக்கும் சொல்லி முடிந்த அளவுக்கு செய்யறதுதான் நம்ம இந்த பூமியில வாழ்ந்ததுக்கு உண்டான கடனை திருப்பி செலுத்தக்கூடிய முறை. இதை வந்து எல்லாரும் கடைபிடித்து இன்று வாலன்சியனுக்கு எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். அன்பு வந்து எல்லாருக்கும் பொதுவானது, உன்னதமானது, கடவுளுக்கு இணையானது. இந்த நல்ல நாளில் ஆர்சிசி அமைப்பை சேர்ந்த அனைவருக்கும், ரோட்டரி அவங்க சக்தி கிளப் சேர்ந்த அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொண்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தேங்க்யூ.